எத்தனை பேர் இந்த செஷன்ல? 13 பேர் இருந்தாங்க மாதாஜி இதுல. ஓகே, ஃபைன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, ஃபைன். ஓகே. Let me share the screen. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பிரபுஜி, நீங்க நேத்து ஃபர்ஸ்ட் சாப்டர் க்ளோஸ் புக் இது வந்து நீங்க ரிவைஸ் பண்ணீங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர் அது கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்தோம் மாதாஜி கொஞ்சம். ஓகே, ஃபைன். இருங்க, இந்த கொஸ்டின் தான் பண்ணீங்களான்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே. These questions. So this was shared by Prem Kishori Mataji. இது இல்ல மாதாஜி. இது இல்லைங்களா? இது இல்ல. ஓகே, ஷேர்ட். உங்களுக்கு இது ஒரு பேஸ் கொஸ்டின் மாதிரி தான். உங்களுக்கு ஓகே, சிமிலர் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஒன்லி உங்களுக்கு எக்ஸாமுக்கு கொடுப்பாங்க. ஐ ஒன்லி டிரான்ஸ்லேட்டட் டிரான்ஸ்லேஷன் ஆன்சர் கீஸ் நான் தான் ரெடி பண்ணேன் மாடியூல் 1க்கு. இட் இஸ் வெரி ஈஸி ஒன்லி. எல்லாரும் பண்ணலாம், நல்லாவே பண்ணலாம். ரொம்ப சிம்பிளா தான் கொடுத்துருக்காங்க மாதாஜி. ஆனா இந்த கவரேஜ் வைஸ் வந்து she has given so many questions here. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டரே பார்க்கலாம். ஸோ தட் ஐ திங்க் ஒருத்தரா ஆன்சர் பண்ணுங்க, எல்லாருமே ஆன்சர் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ தோஸ் ஹூ ஆர் இந்த பேட்ச் ஸ்பெசிஃபிக்கா இருக்கிறவங்க, சீனியர் டிவோட்டிஸ் யாராவது, அதாவது ஆல்ரெடி முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா தே ஷுட் ஒன்லி பி எ லிசனர், அவ்வளோதான். ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் எதுவும் ஆன்சர் பண்ணக்கூடாது. ஏன்னா திஸ் வில் ஹெல்ப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் திஸ் பேட்ச் டு டூ த எக்ஸாம்ஸ். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலகய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्ते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. உங்க எல்லாருமே இஸ்கான் மங்களூர் சார்பா இந்த பக்தி சாஸ்திரி கிளாஸுக்கு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த கொஷின் ரிவிஷன்ஸ் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு இந்த கொஷின்ஸ்ல வந்து ஆன்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, இப்படி சிமிலர் டாபிக்ஸ் தான் வந்து உங்களுக்கு க்ளோஸ் புக் எக்ஸாம்ல வரும். ஓப்பன் புக் எக்ஸாம் ஆல்சோ இஸ் தேர். உங்களுக்கு அசைன்மெண்ட்ஸ் ஆல்ரெடி மாதாஜி கொடுத்துருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பிரபுஜி, whether they had the open, not yet மாதாஜி. Okay, then I think I will. நம்ம அந்த பேட்ச் மண்டே பேட்ச் இருக்கு இல்லைங்களா, அதுல நீங்க போனீங்கன்னா ஓப்பன் புக் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே, அதுல நீங்க ஏதாவது ஒன்னு ஐ திங்க் 2 அசைன்மெண்ட்ஸ் கொடுக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ்ல ஒரு அசைன்மெண்ட்டும், செகண்ட் 3 இதுலயும் வந்து ஒரு அசைன்மெண்ட் எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கூகுள் ஃபார்ம் பண்ணி கொடுத்துருங்க. லெட் தெம் ரைட் அண்ட் சப்மிட் இட். ஓகே, 2 அசைன்மெண்ட்ஸ் லெட் தெம் டூ. ஓகே, க்ளோஸ் புக் அசைன்மெண்ட்ஸ் அதோட முடியாது. ஸோ இப்போ ஓப்பன் புக் கொஸ்டின்ஸ் இப்போ வாசிச்சாங்கன்னாக்கா, மாதாஜி 6th சாப்டர் முடிச்ச வித்தின் 2 weeks ஒன்லி வி ஹாவ் டு கிவ் எ டைம்
ஃபார் த எக்ஸாம். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணிட்டாங்க. Okay. ஸோ வாட் எவர் earlier பேட்சஸ் தே ஹேட் தட் இதெல்லாமே போஸ்ட்போன்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ பேரலி நீங்க ஹாவ் த ரெசிடேஷன் ஆல்சோ நீங்க பண்ணிட்டே வந்துருங்க நீங்க. ஸோ தட் வில் ஆல்சோ கவரேஜ் உங்களுக்கு வந்துடும். அட்டெண்டன்ஸ் லிங்க்ல ஷேர் பண்ணிட்டே இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ தட் ஐ திங்க் இட் வில் பி கோயிங் ஆன். Yes, இது Mata, it's எல்லாம் going on. Mata. நம்ம அந்த மண்டே பேட்ச்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அங்கேயே என்ன பண்ணுங்க, இன்னொரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிட்டு திஸ் வந்து டியூஸ்டே பேட்ச் வேற ராதிகா மாதாஜின்னு போட்டுட்டு எல்லாமே வந்து ஒரு காப்பி வந்து நீங்க அங்க மூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தட் உங்களுடைய அட்டெண்டன்ஸ் எல்லாமே அந்த இடத்துக்கு நீங்க லிங்க் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எங்க இருந்ததோ அட்லீஸ்ட் அதை அந்த கூகுள் ஃபார்மை காப்பி பண்ணி அங்கே போட்டுட்டு நியூ லிங்க் எல்லாமே நீங்க அதுல போட்டுக்கோங்க. ஸோ தட் ஒன்ஸ் ஃபார் ஆல் எவ்ரி திங் வில் பி தேர், அங்கேயே இருந்துரும். ஸோ தட் உங்க எனி டைம் நீங்க வந்து இங்க அங்க அலைய வேண்டாம். ஏன்னா இது இனிமேதான் எக்ஸாம்ஸ் எல்லாமே சப்மிஷன் வரப்போகுது. எவ்ரிதிங் யூ கிரியேட் தேர் ஒன்லி பிரபு. ஸோ தட் ஒன்லி ஒன் தட் டிரைவ் இஸ் டெம்பிள் டிரைவ். Okay. நம்ம டிரைவ் கிடையாது. ஸோ இட் வில் நாட் கோ, எப்பவுமே இருக்கும். Okay. ஓகே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸோ ஐ ஹம்பிளி ரிக்வெஸ்ட் ஒன்லி த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் திஸ் பேட்ச், இந்த பேட்சுக்கு இருக்கவங்க மட்டுமே இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே ஐ ஹம்பிளி ரிக்வெஸ்ட் நாட் டு ஸ்பீக் ஆன். ஓகே. ஏன்னா அவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கா இல்லையா, பிளஸ் அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்ன்றது எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஓகே. ஸோ 5 முக்கிய அதாவது காரணங்கள் பகவத்கீதையில நம்ம வாசிக்கிறது என்னென்ன அந்த முக்கிய காரணங்கள் அப்படின்ட்டு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்லட்டுங்களா மாதாஜி? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஸோ தட் இட் வில் பி குட். ஸோ எவ்ரி ஒன் வில் கெட் த ஆப்பர்ச்சுனிட்டி. சாஃப்ட் ஹேண்ட் ரைஸ் இருக்கும் பாருங்க மாதாஜி, அங்க ரியாக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க அங்க. ஸோ யாரெல்லாம் நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையை உயர்த்தலாம். எஸ் சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, ஈஸ்வரன், ஜீவாத்மா, பிரகிருதி, காலம், கர்மா மாதாஜி. இந்த 5 தான் மாதாஜி அடிப்படைகள். எஸ் எஸ். சேதுலட்சுமி மாதாஜி, இதுல எதெல்லாம் நித்தியமானது, எது வந்து அதாவது தற்காலிகமானது? அதாவது ஈஸ்வரா, அடுத்து வந்து ஜீவா, அடுத்து பிரகிருதி, காலா அண்ட் கர்மா. இந்த 5 காரணங்களை பற்றி தான் நாம பகவத்கீதையில வந்து வாசிக்கிறோம். இதுல எதெல்லாம் நித்தியம், எது நித்தியமற்றது? காலம் வந்து நித்தியமானது மாதாஜி. ஈஸ்வரா வந்து நித்தியமானது மாதாஜி. பிரகிருதி வந்து நித்தியமானது மாதாஜி. ஜீவாத்மா வந்து அது டெம்பரரி மாதாஜி. ஜீவாத்மா ஆல்சோ நித்தியமானவன். அச்சா, அது வந்து உடல் தான் டெம்பரரி, அதுல ஆத்மா இருக்கனால அது ஓகே மாதாஜி. அப்புறம் இன்னும் என்னது மாதாஜி சொன்னீங்க? நீங்க தானே சொன்னீங்க. அதாவது சொல்லிட்டேன், 5 சொல்லல, 4 தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமா. இன்னொன்னு வந்து கர்மம். கர்மம் வந்து அதுவும் தொடர்றதுதான் மாதாஜி, அதுவும் இல்லையா? அதுவும் வந்து அப்ப நித்தியமானதுன்னு சொல்றீங்களா? ஆமா, அவங்க செய்யற கர்மம் வந்து டவுட்ஃபுல்லா இருக்கு மாதாஜி, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. யாரு நீங்க? கோமதி மாதாஜி நீங்க சொல்லாதீங்க, ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம்ஸ் எழுத போறாங்க. நீங்க ஜஸ்ட் பி அப்சர்வர். ஓகே. சரி சரி. யூ பி அப்சர்வர். சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பேசக்கூடாது. ஒன்லி இந்த இவங்க பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேட்சுக்குரியவங்க மட்டும்தான் பேசணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன். சொல்லுங்க. நீங்க யாரு மாதாஜி? நீங்க யாரு மாதாஜி? விஜயாரு கிருஷ்ணகாந்தா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ப்ளீஸ் ப்ளீஸ். கர்மா நித்தியம் இல்லைங்க மாதாஜி. கர்மா நித்தியம் இல்லை. எஸ். பகவான் நாம சொல்லும்போது கம்மியாயிட்டே இருக்குங்க. எஸ் எஸ் மாதாஜி. கரெக்ட். ஏன் கர்மா நித்தியம் இல்லைன்னா, அது நாம அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம என்ன செய்யறோம், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் செயல்படுத்துறோம் இல்லையா? இட் வில் கீப் ஆன் சேஞ்சிங். கர்மங்கள் வந்து இது பிக்சடா கிடையாது இல்லையா? இப்ப நாம எல்லாரும் கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் நான். ஸோ நம்ம எந்த வர்ணத்தவரை நம்ம ஒரு பர்டிகுலர் வர்ணத்திலேயே நம்ம செயல்படுறது கிடையாது இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தை கூட நம்ம எந்த ரோல் எடுத்து நடத்துவோம்னு சொல்ல முடியாது. வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா வேலையும் செய்வோம் இல்லையா?
சோ உழைப்போர் என்ற நிலையில எடுத்துட்டா நம்ம அது சூத்திரர்களா இருக்கோம் அந்த இடத்துல. அதே நம்ம 9 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா நம்முடைய இதுவே வந்து டிஃப்ரெண்டா அபிஷியலா இருக்கும்போது நம்ம டிஃப்ரெண்டா இருப்போம். ஒரு கம்பெனில மேனேஜரா இருப்போம் இல்லையா? அந்த இடத்துல வந்து we will be managing things. ஸோ வியாபாரம். ஸோ அங்க ஒரு வைஷ்யரா நம்ம வந்து செயல்படுவோம். இதே மாதிரி சாயங்காலம் வந்து ஒரு யாருக்காவது ஏதாவது எடுத்துரைக்கிறது, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க அவங்க பிராமணிக்கல் இதுல இருந்து செயல்படுவாங்க. இதெல்லாம் ஒரு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் ஆக்சுவல். ஓகே, சோ அந்தந்த வர்ணத்துல இருந்து கொண்டு நாம ஆற்றக்கூடிய கர்மங்கள் எப்பொழுதுமே வந்து தற்காலிகமானதுதான். நித்தியமாவே அந்த கர்மத்தை நாம் எப்பயுமே செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதனாலதான் கர்மங்கள் வந்து எப்பொழுதுமே தற்காலிகமானது. ஆனா காலம் என்பவன் யாருக்காகவே நிக்க மாட்டான், அவன் சுத்தி இருந்துதான் இருப்பான் இல்லையா? காலஸ்வரூபமும் பகவான் தான் இல்லையா? நம்ம 11வது அத்தியாயத்துல இனிமே அடுத்த மாடியூல்ல கண்டிப்பா படிப்போம் இல்லையா? விஸ்வரூபம், கால ரூபம் இல்லையா? சோ அந்த மாதிரி பகவானுடைய ரூபங்கள் எல்லாமே சோ அதுவும் நித்தியமானதுதான். சோ நம்ம ஒரு அண்டம் வந்து படைக்கப்படுகிறது, அதுக்கப்புறம் வந்து ரட்சிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது இல்லையா? சோ இது ஒரு சைக்கிள். சோ பகவானுடைய உட்சுவாசத்துல, அதாவது உட்சுவாசம் என்பது எல்லா அண்டங்களும் அவருக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகிறது இல்லையா? அது அழியும் பொழுது, அதாவது மகா பிரளயம் வரும் பொழுது, பிரம்மருடைய 100 ஆண்டுகள் அவருடைய வயதான பிறகு மகா பிரளயம் வரும் பொழுது அனைத்து அண்டங்களுமே இறைவனுடைய இதுக்குள்ள அது உட்சுவாசத்தின் மூலமா இல்லையா? அது காலம், அந்த பர்டிகுலர் சைக்கிள் வந்து நிறைவு பெறுகிறது. மீண்டும் படைக்கும் காலம் வரும் பொழுது அவருடைய வெளி சுவாசத்துல அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகிறது. இதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஓமை பிரபுபாதரே கொடுத்திருக்கார் இல்லையா? நம்ம தாயினுடைய கருவுல வந்து ஜனிக்கும் பொழுது ஒரு சிறிய அளவு, அதாவது பாத்தீங்கன்னாக்க விதை போன்றது சின்னதா தான் இருக்கும். நம்ம அதே வந்து 9 திங்கள் ஆகும் பொழுது ஒரு குழந்தையாக வளர்கிறது. ஒரு 2.25 கிலோ அவ்வளவுதான் அந்த குழந்தை இல்லையா? ஒரு 3 மேக்சிமம் ரொம்ப ஹெவி பேபினாலும் 3.5 கேஜி. ஆனா அதாவது பிறந்த பிறகு அந்த குழந்தை வளர்கிறது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஒரு பாலிய பருவத்தை அடைகிறது, அடுத்து யவ்வன பருவத்தை அடைகிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு மனிதன் ஆகிறான், அடுத்து வயோதிகம், முதுமை, இப்படி வேறுபட்ட நிலைகள்ல அந்த ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாற்றம் அடைகிறது. அது போலதான் பகவானுடைய சுவாசத்திலிருந்து வெளியே வரும்பொழுது அது சிறியதாகும் இருக்கும். இதுக்கு அழகான ஒரு ஓமை கூட ஐ திங்க் பகவத்கீதையில முத்துக்கள் போட்டு 8வது சாப்டர் தான் நினைக்கிறேன். 8வது சாப்டர்ல வந்து நூலில் வந்து முத்துக்கள் கோர்த்து இருப்பது போல இருக்கும் அப்படிங்கிறது அந்த அண்டங்கள் எல்லாமே. சோ இந்த அண்டங்கள் எல்லாம் எங்க இருக்கும்? மகத்தத்துவத்துல தான் இருக்கும் இல்லையா? சோ நம்ம இன்னும் டீட்டெயிலா கோலோக சார்ட் வந்து கண்டிப்பா படிப்போம். சோ அப்ப அதனுடைய டீட்டெயிலா வாசிக்கலாம். இப்படி அந்த சுவாசத்துல இருந்து வரும்போது அது சிறியதாக இருக்கும், ஆனா அது வெளியே வந்த பிறகு பிகம் அதாவது ரொம்ப பெரிய அண்டமாக மாறும். சோ அதுக்குள்ள வந்து பகவானுடைய விரிவங்கமாக கர்ப்போத கஷாய விஷ்ணு உள்ளே சென்று கர்ப்போதக நீர், அந்த கர்ப்போதகம் எனக்கூடிய அந்த கடலை வந்து அதாவது அவர் வந்து உற்பத்தி செய்கிறார். அதன் பிறகு அதிலேயே அவர் வந்து சயனித்து இல்லையா படுத்துண்டு அவருடைய உந்தி சூழிலிருந்து தான் வந்து, அதாவது தாமரை மலர்ல தான் யாரு பிரம்மர் வந்து படைக்கப்படுகிறார். சோ இந்த டீட்டெயில் எல்லாம் நம்ம பின்னாடி படிப்போம். சோ நித்தியமான 5 இது என்னன்னாக்கா, சாரி, இந்த 5 டாபிக்ஸ் நம்ம என்ன படிக்கிறோம்னாக்கா, ஈஸ்வரா, அதாவது எல்லாவற்றுக்கும் பரம உரிமையாளராக அநாதி காலத்தில் இருக்கக்கூடிய பகவான், அடுத்து அவரால் படைக்கப்பட்ட பின்ன பகுதிகளாகிய நாம, அடுத்து இந்த பிரகிருத்திய நாம எல்லாருமே இந்த பிரகிருத்தியை ஆளணும் இல்லையா? இங்க இருக்கிறதெல்லாம் அடையணும் அப்படிங்கிற ஆசைகள் கொண்டுதான் நாம இங்க வந்திருக்கோம். சோ அப்படிப்பட்ட நமக்கு ஒரு இடத்த வந்து அவர் வந்து படைத்தார் இல்லையா? இதுவும் வந்து நித்தியமானதான், இது அழியறதே கிடையாது, இன்றைக்குமே அழியாது. ஆனா தற்காலிகமாக இது தோன்றி கொண்டுதான் இருக்கும், படைக்கப்படும், ரட்சிக்கப்படும், மற்றும் வந்து பிரளயம் வரும்பொழுது பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கும். அங்கே அழிவு கிடையாது, தற்காலிக தோற்றம் மறைதல் எல்லாமே நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஓகே, சோ இதுதான் நாம பார்த்துட்டே வர்றது. அதனால பிரகிருதியும் வந்து நித்தியமானதுதான் இல்லையா?
இறைவனுடைய கடைக்கண் பார்வையால இந்த பிரகிருதி வந்து கருவுற செய்யப்படுகிறது. ஆனால் தான் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் இயங்க ஆரம்பிக்கிறது, அதுவும் காலத்திற்கேற்றவாறு. சோ காலமும் நித்தியமானவன் இல்லையா, இந்த 4மே நித்தியமானவன். ஆனா இந்த ஜீவாத்மாக்கள் செய்யக்கூடிய கர்மங்கள் மட்டும்தான் நித்தியமற்றது. ஏன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து எவ்வாறு செயல்படுத்துவார்கள் இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அவங்க எந்த குணாதிசயத்தோட இருந்து செயல்படுத்துகிறார்களோ அதற்கேற்றமாறு அது அதனுடைய விளைவுகளையும் அவர்களே வந்து அனுபவிப்பார்கள். சோ இந்த 5 டாபிக் தான் நாம இத பத்தி நீங்க எழுதணும். 2 வரி எழுதினா போதும். ஓகே, list the list the titles of the first 6. அதாவது முதல் 6 அத்தியாயங்களுடைய தலைப்பு யார் சொல்றீங்க? மாதாஜி இருங்க நீங்க ஒரு ரவுண்ட் எல்லாருமே. சரி மாதாஜி, ஹேண்ட் லோவர் பண்ணிருவா. நீங்க ஹேண்ட் லோவர் பண்ணுங்க. ஆல்ரெடி சொன்னவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நெக்ஸ்ட் சான்ஸுக்கு. ஓகே, அடுத்து யாரு சொல்ல போறீங்க? சித்திரலேகா மாதாஜி ட்ரை பண்ணுங்க. இந்த 6 அத்தியாயங்களுடைய பெயர்கள் சொல்லுங்க. எஸ், விஜய ராஜநாத் தாஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அர்ஜுன விஷாத யோகம், சாங்கிய யோகம், கர்ம யோகம், ஞான கர்ம சந்நியாச யோகம், கர்ம சந்நியாச யோகம், ஆத்ம சாங்கிய யோகம், தியான யோகம். லாஸ்ட் அத 6th வந்து தியான யோகம் வரும் உங்களுக்கு. ஐ திங்க் ஞானத்திலேயே நமக்கு வந்து தியான பயிற்சிகள் சொல்ற முடியாது. எஸ், ஃபைன். அடுத்து வாட் இஸ் த எக்ஸ்பிளைன் த சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் அர்ஜுனாஸ் அட்ரஸிங் கிருஷ்ணா ஆஸ் ரிஷிகேஷா, கோவிந்தா, மதுசூதனா, மாதவா, ஜனார்தனா அண்ட் அச்சுதா. ரிஷிகேஷா அப்படின்னா என்ன? விஜய ராதநாத் தாஸ். நான் யார கேக்குறேனோ அவங்கள சொன்னா போறோம், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. எஸ் பிரபு, ஹெஸ் பிரபுஜி, ரிஷிகேஷன்னா என்ன? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ரிஷிகேஷா அப்படிங்கிறது வந்து புலன்களின் அதிபதி இல்ல புலன்களை கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு சொல்லுங்க மாதாஜி. எஸ் எஸ், புலன்களை கட்டுப்படுத்துபவர் அவர்தான் வந்து ரிஷிகேஷா. ஓகே, அடுத்து வந்து கோவிந்தா அப்படிங்கிறது. எஸ், புலன். எஸ் எஸ், நெக்ஸ்ட் நீங்களே சொல்லுங்க பிரபு. கோவிந்தாங்கிறது வந்து பசுக்களை காப்பவர் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து கூட புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருபவர், புலன்களையும் சேர்த்து சொல்லணும்ல மாதாஜி? ஆமாம், புலன்களும் சொல்லணும். எஸ் எஸ். அடுத்து மதுசூதனா அப்படிங்கிறவர் வந்து மது என்ற அரக்கனை வதம் செய்ததுக்காக வந்து அவர் வந்து மதுசூதனா அப்படிங்கிறவர் சொல்லி சொல்றாரு மாதாஜி. கரெக்ட் பிரபு. எஸ். அடுத்து மாதவா. அது தெரியலைங்க மாதாஜி, நான் செக் பண்ணணும். ஓகே, மாதவா என்பது தாயாரை குறிக்கிறது. த காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், லக்ஷ்மி தாயாரை குறிக்கிறது. சோ அவருடைய கணவர் அப்படிங்கிறது பெயர். சோ இது எந்த இடத்துல வரும்னாக்கா, இந்த அர்ஜுனன் வந்து ரதத்தை வந்து எடுத்துட்டு வந்து 2 படைகளுக்கு மத்தியில நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணுவார் இல்லையா, மாதவா அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த இடத்துல வரும். அடுத்த அந்த 2-3 ஸ்லோகத்துல இந்த இது வரும். சோ மேலும் ஜனார்தனா அப்படின்னா என்ன? ஜனார்தனா உலகத்தை இது பண்றவங்களா மாதாஜி? இப்படி மாதாஜி புக்ல இல்ல, ஆனா கேக்குறேன். உலகமா மாதாஜி? ஜனம்னா உயிர் வாழ, அவங்கள ரட்சிக்கிறவர். ஓகே ஓகே, ஜனார்தனா. அடுத்து அச்சுதா. அச்சுதா அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறி விழாதவர் அப்படின்னா இந்த பௌதிக உலகத்துல இஸ் அபவ் த 3 குணாஸ் இல்லையா, நிர்குணவாதி அவர். நாம எல்லாம் கட்டுண்ட நிலையில் இருக்கிறதுனால தவறி விழுந்தவர்களாக இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோம். வீழ்ச்சி அடையாதவர் மாதாஜி, வீழ்ச்சி அடையாதவர் சொல்லலாம் மாதாஜி. வீழ்ச்சி அடையாத சொல்லலாம். பட் ஏன்னா அவர் அவர் இந்த பிரபஞ்சத்திற்கு சம்பந்தம் அல்ல அவரது. ஏன்னா இஸ் அபவ் த 3 குணாஸ். நாம எல்லாம் இந்த 3 குணங்களோடு இருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சத்திற்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கின்றோம் இல்லையா. ஆனா அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிர்குணவாதி இருக்கிறதுனால இந்த உலகை படைத்தவர் அவரே ஆகியிருந்தாலும் அவருக்கும் இந்த இதுக்குமே சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் வரும். தட் மீன்ஸ் அவர் எந்த ஒரு செயலிலுமே ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. இஸ் அபவ் த 3 குணாஸ், இஸ் a very highest renouncer அப்படிங்கறத நாம் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, தவறி விழுபவர்கள் என்றால் அதாவது கட்டுண்ட நிலையில் இருப்பவர். அவர் எப்பவுமே வந்து இஸ் நெவர் பீன் அ கண்டிஷன், இல்லையா, ஆல்வேஸ் இந்த இஸ் நிர்குணா. லிபரேஷன் கூட சொல்ல முடியாது, ஏன்னா நாம ஜீவாத்மாக்களுக்கு தான் லிபரேஷன். இஸ் அனாதி, அவரிலிருந்து தான் நாம் எல்லாரும் தோன்றியது. ஓகே, இஸ் ஆல்வேஸ் செல்ஃப். அதனால அச்சுதா என்பது அதுதான் மீனிங், நிர்குண தன்மையிலிருந்து இருக்கக்கூடியது. வாட் இஸ் த சிக்னிபிகன்ஸ் ஆஃப் த வேர்ட் வர்ணசங்கரா? வர்ணசங்கரா என்றால் என்ன? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இது வரைக்கும் பேசாதவங்க பேசணும், இது வரைக்கும் பேசாதவங்க பேசணும். ஹரே கிருஷ்ணா. சபிதா மாதாஜி. மாதாஜி, வர்ணசங்கராங்கிறது இப்ப நம்ம குல தர்மம் எல்லாம் அழியும் போது தேவையில்லாத பிறவிகளா அல்லது சன்னதிகள் உண்டாகும். அதனால வர்ணம் வந்து கெட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. வர்ணசங்கரம் சரியா மாதாஜி? ஆனா அது என்னன்னாக்கா, அந்த நாள் என்ன இதுனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வர்ணசங்கரா அப்படின்னாக்கா அதாவது அன்வான்ட் புரோஜனி, இல்லையா, அதாவது தேவையற்ற சந்ததிகர்கள் உருவாகிறதுனால என்ன நடக்கும்னாக்கா, முன்னோர்களுக்கு வந்து கருமாதிகள் எல்லாம் கொடுக்க முடியாது, இல்லையா, திதி கொடுக்க முடியாது. சோ அதனால என்ன ஆகும்னாக்கா, இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா குடும்ப நல இதெல்லாமே வந்து நிகழ்ச்சிகள் எதுவுமே வந்து சரிவர நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டுல குடும்ப தலைவர் இருக்கணும், மனைவி இருக்கணும், குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, இல்லையா. இப்ப குடும்ப தலைவர் வந்து போர்ல வந்து மரணித்து விட்டால் அங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய அவங்கள யாரு பாத்துக்கிறதுன்றதே ஒரு பிக் கொஸ்டின் மார்க். அவங்களும் நிறைய நாள் இருக்க முடியாது, இல்லையா, மரணத்தின் வாயிலை அடைய வேண்டியதுதான். ஆனால் அதுக்கப்புறம் மீதம் இருப்பவர் யாரு? பெண்கள், அதை பாதுகாப்பற்ற பெண்களும் குழந்தைகளும் தான். குழந்தைங்களுக்கு நல்வழி படுத்த முடியாது, அதனால அவங்களும் வந்து தவறுதலான வழிக்கு செல்வதற்கு வாய்ப்புண்டு, இல்லையா. அடுத்து பெண்களுக்கும் வந்து பாதுகாப்பு இருக்காது, அதனால வந்து கலங்கப்படும் பொழுது தேவையற்ற சந்ததிகள் உருவாகும் பொழுது அந்த சந்ததியர்கள் வந்து அவங்களுக்கு வழி நடத்துதல் இல்லாம முன்னோர்களுக்கு வந்து அவங்களால நீரும் உணவும் வந்து படைக்க மாட்டார்கள். உண்மையிலேயே அந்த ஆஃபரிங்ஸ் எல்லாமே வந்து யாருக்குனாக்கா பகவானுக்கு, விஷ்ணுவுக்கு தான் படைக்கிறதே. சோ அவர் அதை வந்து ஏற்றுக்கொண்டு அவர் திருப்தியுற்று நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து அந்த நரக வாயில இருந்து அவங்களுக்கு வந்து விமோசனம் கொடுக்குறாங்க, இல்லையா. சோ அந்த மாதிரி போகும் பொழுதுதான் வந்து பித்ருக்கள் வந்து கரை சேருவாங்க. இந்த நீரும் கர்மாதி எதுக்கு கொடுக்கறதுன்னா நம்ம பித்ருக்கள் எல்லாமே கரை சேர்வதற்காகத்தான் கொடுக்கறதே. சோ அந்த அந்த ஒரு இதுவே வந்து ஃபாலோ, அதுதான் ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபங்க்ஷன்ஸ் சொல்றது, இல்லையா. இட் இஸ் ஒன் வே நம்முடைய மூதாதையர்களுக்கு நல்லது ஒரு மார்க்கத்தை நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம், இல்லையா. அதனால் அவர்களுடைய சாபத்திலிருந்து நாம வந்து நம்ம விலகி இருக்கின்றோம். அவ்வாறு அந்த நீரும் கருமாதியும் கொடுக்கலன்னா அவங்க வந்து அந்த நீரும் அந்த உணவுக்காக வந்து காத்திருப்பாங்க. நம்ம அந்த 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 நேரத்துக்கு நம்ம அதை கொடுக்காம போகும் பொழுது அவங்க சபித்து விட்டு செல்வார்கள். சோ அந்த மாதிரி சபித்து விட்டு ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்ற பாதைக்கு செல்ல, நரக உலகங்களுக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுவார்கள். அவங்க போய் அவங்க சிரமப்படுவாங்க நீர் இல்லாம. ஒரு ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஒரு ரீடிங் நான் படிச்சப்போ, நரகத்துல வாயில்கள் பாத்தீங்கன்னாக்க ரொம்ப தூரம் இருக்குமா, அது நடக்கணும்னாலே. சோ அவ்வளவு, அதாவது 28 ஹெல்லிஷ் பிளானட்ஸ் இருக்கு ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே. ஓகே, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்தினுடைய புண்ணிய கர்மமும் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிக்கணும், பாவத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிக்கணும். புண்ணியம் மைனஸ் பாவம் அப்படின்ற அந்த பேங்க் பேலன்ஸ் மாதிரி கிடையாது நமக்கு, இல்லையா. சோ புண்ணியங்களுக்கும் நாம அனுபவிச்சுதான் ஆகணும், பாவம் செய்ததுக்கும் நாம அதை வந்து என்னைக்குமே மாற்றி அமைக்க முடியாது. எந்த ஒரு பாவ கர்மத்தையும் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து நம்ம வந்து வெளியில வர முடியாது. கருட புராணத்துல அழகா சொல்லப்படுகிறது. உங்களுக்கு எப்பயாவது டைம் இருந்தா கருட புராணம், அந்த வாயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தூரமே வந்து ரொம்ப தூரமா இருக்குமா. அதாவது யம தர்மராஜருடைய அவருடைய அசம்பிளிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நரக உலகத்துக்கு கொண்டு வரும் பொழுது அந்த ஆத்மா, அந்த ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் வந்து அநேக கடினமான சூழ்நிலைகள், தண்ணி தாகத்திற்காகவும் இதுக்கெல்லாமே ஏங்குமா. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அதனாலதான் நம்ம இந்த 11 days எல்லாம் அனுஷ்டானம் பண்றோம், இல்லையா. யாராவது மரணித்த பிறகு டெய்லி வந்து they will do something, இல்லையா, ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணுவாங்க வீட்டுல.
சோ அந்த திதி கொடுக்கறது வந்து ரொம்ப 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 முக்கியம். நாம் எந்த பூஜை பண்றோமோ இல்லையோ, பகவானுக்கு வந்து மனதளவுல கூட நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். ஆனா அந்த மரணித்த ஒரு ஆத்மாவுக்கு நம்ம வழங்க வேண்டிய நீரும் உணவும் வந்து அந்த கருமாதிகள் எல்லாம் கரெக்டா பண்ணணும். இல்லைன்னா நமக்கு தோஷங்களாக வந்து மாறும். அதுதான் நீங்க ஹாரோஸ்கோப்ல போய் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து பித்ரு தோஷங்களாக இருக்கும். சோ இது நான் ஒன் ஆஃப் த அஸ்ட்ராலஜர் சொல்லி கேட்டிருக்கேன். நான் பித்ரு தோஷம் என்பது இருக்குன்றத வந்து சொல்லியிருக்காங்க. பிகாஸ் நாம பெரியோர்களுக்கு கொடுக்க வேண்டிய இதெல்லாமே ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபங்க்ஷன்ஸ். இது கண்டிப்பா நம்ம செய்யணும். சோ இதுதான் முக்கியத்துவம். நம்ம பிள்ளைங்க தோஷங்கள் இல்லாம நம்ம வருங்கால சந்ததியர்கள் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னா அது நம்ம இந்த கர்மங்களை எல்லாம் நல்லபடியா செய்யணும். சோ தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரிலேஷன் அதுதான். தாத்தாவுக்கு என்ன செய்யறாங்களோ அது பேரன் வந்து அனுபவிப்பான். இப்ப நாம செய்யறது நம்ம பேரன் பேத்தி அனுபவிப்பாங்க. திஸ் இஸ் ஹவு த ஃபேமிலி வந்து கேரி ஃபார்வர்ட். ஓகே, வர்ண சங்கரா வர்ண கலப்பு. ஸோ இதை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். வாட் ஃபீலிங்ஸ் ஓவர்வெல்ம்டு அர்ஜுனா, ஹவு தே இன்ஃப்ளூயன்ஸ் இஸ் பிஹேவியர். அதாவது அங்க 2 படைகளுக்கு மத்தியில வந்து தேரை நிறுத்தும்படி அர்ஜுனர் வந்து யாருக்கு சொன்னார்? பார்த்து சாரதியா இருக்கக்கூடிய பகவானுக்கு சொன்னார். பகவானும் அவ்வாறே செய்தார். ஸோ அர்ஜுனன் என்ன செய்தான்? 2 படைகள்ல வந்து அவன் உற்று நோக்கினான் இல்லையா? அதை உற்று நோக்கின பிறகு அவனுக்கு என்ன ஃபீலிங் இருந்தது அப்படின்னு யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நிவேதிதா மாதாஜி ஆமா, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. 2 சைடுல அவர் நண்பர்களும் உறவினர்களையும் அவர் பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு கருணையில் மூழ்கி விட்டார். அவரால போரிட முடியவில்லை மாதாஜி. ஓகே, அவர் உடல் நடுங்கியது, வாய் உலர்ந்தது மாதாஜி. அப்புறம் மயிர் பூச்செறிந்தது. அவர் கையில் இருந்த வில்லானது காண்டீபம் கையில் இருந்து நழுவியது மாதாஜி. எஸ் எஸ், அவருக்கு தொண்டெல்லாம் வறண்டு போய் இல்லையா? சோ அவருக்கு வந்து கை கால் நடுக்கம் எல்லாம் ஏற்பட்டு அவர் கைகளில் இந்த காண்டீபமும் நழுவிய. சோ அவருக்கு வந்து வாய் உலர்வதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? யூ வில் எக்ஸ்பிரஸ் ஏன்னா இன் கிரீஃப். ஏன்னா இவ்வளோ பெரியமே நாம வந்து இங்க வதம் பண்ணிட்டு தான் இந்த ஆட்சியை நாம வந்து இந்த அரசாட்சியை நாம வந்து ஆளணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். பிகாஸ் ஆஃப் கம்பேஷன், கருணையினால இல்லையா? கருணை, இன்பமின்மை இல்லையா? அந்த ஒரு இந்த எல்லாருமே இந்த அழிவை வந்து ஏற்படுத்தும் போது அதனால வந்து இன்பம் எதுவும் வராது. மீதம் இருக்கிறவங்க யாரு? பெண்களும் குழந்தைகளும் தான். அவர்களை வந்து நல்வழிப்படுத்தி அந்த சந்ததியர்களை மேல எடுத்துட்டு வரோம்னா லாட் ஆஃப் எஃபெக்ட் இல்லையா? இல்ல அவங்கள வழி நடத்துபவர்கள் இல்லை என்றால் அவர்களும் வந்து அதர்ம வழியில தான் செல்வார்கள். மேலும் வந்து பாவச் செயல், உயிரை கொல்வது பாவம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வர்றாரு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அதாவது டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி இல்லையா? அதாவது குடும்ப பாரம்பரியம் அழிந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த 4 காரணங்களால அவரால போர் புரியணுமா போர் புரியக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், தீர்மானமற்ற நிலைக்கு வர்றாரு இல்லையா? இதெல்லாம் தான் அவருடைய ஃபீலிங்ஸா நாம படிக்கணும். ஓகே, ஸோ 5 ரீசன்ஸ். இந்த ரீசன்ஸை வந்து செகண்ட், அதாவது இந்த 5 ரீசன் இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன். 9th கொஸ்டின் அதுதான் 5 ரீசன்ஸ். ஸோ வாட் இஸ் கிருஷ்ணாஸ் ரெஸ்பான்ஸ் டு தீஸ் ரீசன்ஸ்? இது செகண்ட் சாப்டர்ல நீங்க படிக்கலாம். நம்ம இப்போதைக்கு இந்த ஆன்சர் அப்படியே இருக்கட்டும். ஸோ இன் 31st ஸ்லோகால வந்து அர்ஜுனா எக்ஸ்பிரஸஸ் இஸ் ரிலக்டன்ட் டு ஃபைட். அவர் வந்து போர் புரிய மாட்டேன்னு அந்த பேசிஸ் ஆஃப் பர்சனல் என்ஜாய்மெண்ட். அப்படின்னா இதை தவிர்த்துடணும்னு நினைக்கிறார். இவ்வளவு பெரிய அழிவை அவர் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு மனசு வர்றது கிடையாது. சோ அதனால என்னால இங்க நிற்க முடியவில்லை, என்னையே நான் மறக்கின்றேன் இல்லையா? அவனுக்கு மனசு வந்து ஒரு நிலை கொள்ளவில்லை. ஐ சி ஒன்லி காசஸ். இங்க எல்லாமே வந்து அவருக்கு வந்து மிஸ்ஃபார்ச்சூன் அப்படின்னா துரதிர்ஷ்டமாக தோன்றுகின்றது எல்லாமே. சோ கேசி என்ற அரக்கனை அழித்தவரை கேசவா அப்படின்னு சொல்வார். ஸோ வாட் டஸ் கிருஷ்ணா சே இந்த செகண்ட் சாப்டர் டு கவுண்டர் திஸ் ஆர்குமெண்ட் இல்லையா? அதாவது இதுக்கு என்ன சொல்வார் பகவான் என்று ஒரு 2 வார்த்தை தான் இருக்கு செகண்ட் சாப்டர்ல. சோ அது அழகான ஒரு சமஸ்கிருத வார்த்தை. யாராவது நினைவில் கொண்டு சொல்ல முடியுமா? ஞாபகம் வரலையா யாருக்குமே? யாருக்குமே இது ஞாபகம் வரல. குதஸ்துவா கஷ்மலம் இதம் இல்லையா? சொல்றாரு இல்லையா, எங்கிருந்து உனக்கு இந்த மாதிரி, அதாவது
ஒரு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு இது எல்லாமே தடை கற்கள் தான். உனக்கு எங்க இருந்து இந்த தேவையற்ற அழுக்கு அப்படின்னாக்கா, அவர் ஒரு அதாவது ஒரு இஸ் அ வைஸ்லி பர்சன் தான் அர்ஜுனா, இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது ஞானத்தை அறிந்தவன் தான். ஆனா ஏதும் அறியாதவனை போல அவர் வந்து இப்படி இந்த பௌதீகத்தினுடைய இதுல வந்து இருக்கார், இல்லையா? சோ ஒரு ஓமை கூட சொல்லப்பட்டிருக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. உங்களுக்கு வந்து என்ன ஓமைன்னா, இப்போ வந்து நீந்த தெரியாதவன் வந்து நீர், அதாவது ஒரு பெரிய நீர் தேக்கத்திலயோ இல்ல வந்து ஒரு கடல்லயோ வந்து மாட்டின்டா, அவனை காப்பாற்றுவதற்காக அவனை சட்டையை பிடிச்சி இழுத்தா நமக்கு வந்து அழகான ஓமை பிரபுபாதர் கொடுத்திருக்கார், ஷீல பிரபுபாதர். அந்த சட்டையை பிடிச்சி இழுத்தா அவனை கண்டிப்பா நம்மளால ரட்சிக்க முடியுமா? முடியாது. வெறும் சட்டை மட்டும் தான் நம்ம கையில வரும், இல்லையா? அது போன்றதுதான். சோ நீ வந்து எதையோ இங்க அவர் பேசின விதம் அவ்வாறு இருந்தது என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்வார், இல்லையா? மேலும் இந்த 5 காரணங்களுக்கு வந்து அவர் ரீசன் கொடுக்கிறார், இல்லையா? கம்பேஷன், கருணை என்பது இந்த சட்டைக்கு இருக்கக்கூடாது. நீ அந்த மனிதன் வந்து, அதாவது உடல் தான் அழிவு பெறும், ஆத்மா என்றைக்குமே அழிவது கிடையாது. அதனால நீ வந்து அதற்காக நீ வருத்தப்படக்கூடாது என்று சொல்வார், இல்லையா? இது கருணைக்கு சொல்வார். அடுத்து வந்து பாவம் பத்தி சொல்லும் பொழுது சின்ஃபுல் ஆக்ஷன், இல்லையா? போர் வீரனுடைய அவனுடைய ஸ்வதர்மம் என்ன, இல்லையா? அவனுடைய தர்மம் என்ன? போர் வீரனாக போர் புரிய வேண்டும். சோ அந்த தர்மத்தை நீ செய், பலனை எதிர்பார்க்காதே. பலன்களை பற்றி நீ வந்து அதன் மேல அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. நீ வெற்றி கொள்ளணுமோ இல்ல தோல்வி அடைஞ்சிருவோ, இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்புகளே இல்லாம உன்னுடைய கடமை மட்டும் செய். அப்ப நீ வந்து பாவ விளைவுகளுக்கு நீ வந்து அதாவது சிக்கி கொள்ள மாட்டாய் அப்படின்னு சொல்லுவார் பகவான். சோ போரில் நீ வெற்றி பெற்றாய் வந்து நீ ராஜ்யத்தை ஆளப் போகிறாய். இல்லை என்றால் வீர மரணம் எழுதினால் மோட்சகதி அடைகின்றாய் அப்படின்னு சொல்லுவார், சொர்க்கத்துக்கு போவாய்ன்னு சொல்வார். சோ அதுவும் அந்த இதுவும் அட்ரஸ் பண்றாரு. சோ போர்ல இவங்க வெற்றி பெற்றா இவங்கதான் தர்மம் ஜெயித்தால் வந்து சோ நல்ல, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதை இவங்களால வழங்க முடியும், இல்லையா? அடுத்து வந்து குழந்தைகளை நல்வழிப்படுத்தி எடுத்துட்டு போறதுக்கான அந்த அரசாட்சியும் அமையப்பெறும். அதனால நீ இந்த 4 கவுண்டர், அதாவது பாத்தீங்கன்னா ரிப்ளை வந்து அழகா கிருஷ்ண பரமாத்மா ரீசன்ஸ் கொடுப்பார். அதனால இதுல வந்து நீ டிசிஷன் எடுக்க மாட்டேன்றதுக்கு எதுவுமே கிடையாது. செகண்ட் சாப்டர் வந்து இட் இஸ் அ ஓவர்வியூ, இல்லையா? அது ஒரு சம்மரி மாதிரிதான், பகவத்கீதையினுடைய சம்மரி. அதுல கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். பக்தி யோகம் வந்து புத்தி யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு, இல்லையா? சோ வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் பக்தி யோகா அண்ட் புத்தி யோகம்? ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? எனி டிஃபரன்ஸ்? ஹரே கிருஷ்ணா, பேசணும் நீங்க, இட்ஸ் ஃபைன். சீனியர் டியோட்டிஸ் யாரும் நாலேஜ் மாதாஜி, நாலேஜ் அதோட. எஸ், புத்தி என்பது நாலேஜ் தான். ஆனா பக்தி யோகம் வேறையா, புத்தி யோகமும் பக்தி யோகம் வேறா, இல்ல இரண்டும் ஒன்றுதானா? இரண்டும் ஒன்றுதான் மாதாஜி. இரண்டும் ஒன்றுதான், இல்லையா? அப்போ வாட் இஸ் த டெஃபினிஷன் ஆஃப் புத்தி யோகம்? எஸ் விஜய் பிரபுஜி சொல்லுங்க. விஜய ராஜநாத் தாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. புத்தி யோகத்துடைய இது வந்து நம்ம வந்து ஞானத்தை வந்து வளர்த்திக்கிறோம் மாதாஜி. ஆனா அந்த ஞானம் என்னங்கிறது வந்து நம்ம பக்தி பகவானுக்கு தொண்டு செய்யறதா அந்த நம்மளுடைய இறுதி ஞானம். நம்ம கடைசியா கிடைக்கக்கூடிய ஞானம் என்னன்னா, என்ன நம்ம கத்துக்கிட்டாலும் அதோட ரிசல்ட் வந்து பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறது அதோட ஃபைனல் கன்க்ளூஷன் தான் இருக்கும் மாதாஜி. புத்தி யோகத்தோட ஃபைனல் கன்க்ளூஷன் வந்து பக்தி யோகம் மாதாஜி. எஸ், பக்தி யோகமும் புத்தி யோகம் ரெண்டும் ஒண்ணுதான். ஓகே, பக்தி என்பது பக்தி பண்றது. ஆனா புத்தி என்பது அறிவு சார்ந்து நாம பக்தி பண்றது. எதுக்கு பக்தி பண்றோம், எவ்வாறு பக்தி பண்றோம், இதெல்லாம் தெரியணும், இல்லையா? இப்ப நம்முடைய, அதாவது அன்றாட நம்முடைய கர்மங்களை நாம செய்வதற்கு இந்த பௌதிக உலகத்துல பௌதிக கர்மங்களை நம்மளால செய்யாம இருக்க முடியாது. இங்கே நம்ம எல்லாம் வந்தாச்சு. நம்முடைய குடும்பம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, அவங்கள ரட்சிக்க வேண்டியது நம்முடைய கடமை, இல்லையா? சோ ஆனா அந்த கர்மத்தை நாம எவ்வாறு ஆற்றணும் என்றால், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அவர்களிடத்தில் நம்முடைய வெறும் கடமையாக, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமையாக ஏற்றுக்கொண்டு நம்ம செய்யணும், இல்லையா? அது காட் சென்ட்ரிக்கா நம்ம எடுத்துட்டு போகணும். அவ்வாறு நாம பகவானை மையமாக வைத்து நம்முடைய கடமைகளை ஆற்றும் பொழுது பக்குவத்தை நாம அடைகின்றோம். ஞானத்தையும் நமக்கு பகவான் உள்ளுக்குள்ள இருந்து சைத குருவா இருந்து நமக்கு கொடுக்கிறார்.
இல்லையா? சோ அதனால புத்தி யோகம் என்பது வெறுமனே புத்தியை அபிவிருத்தி செய்துக்கிறது கிடையாது. பக்தி கலந்து நம்முடைய கர்மங்களை வந்து அதாவது செவ்வனே செய்வது. அதற்கு நமக்கு ஞானம் வேண்டும் இல்லையா? ஞானத்தை இறைவன் கண்டிப்பாக வழங்கும். நான் உள்ளுக்குள்ளிருந்து அவர் வழி நடத்துகின்றேன் என்று பகவத்கீதையில சொல்றார் பகவான். அதனால முழுமையாக நம்ம அவரிடத்தில் சரணாகதி அடைகிறது. 2.7 ஸ்லோகத்துல அர்ஜுனர் வந்து சரணாகதி அடைகின்றார் இல்லையா? உன்னிடம் புகலிடம் புகுந்த சீடன் நான் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ ஏகம் வதா அடுத்த சாப்டர்ல வரும். எனக்கு நிச்சயமாக நீங்கள் ஒன்று கூற வேண்டும் என்றும் கூட சொல்வார் ஆக்சுவலி இல்லையா? சோ அதனால நம்ம இந்த பக்தி யோகம் என்பது அதாவது வெறுமனே பக்தி அப்படிங்கிறத விட புத்தி யோகம் பக்தி யோகம் ரெண்டும் ஒண்ணுதான். இந்த வேர்டு தான் டிஃபரெண்ட். ஆனா புத்தி என்பது யூசிங் த இன்டெலிஜென்ஸ் அதாவது பெர்ஃபார்மிங் த ஸ்வதர்மா இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அதாவது இறைவன் மீது பக்தி கொண்டு நம்முடைய கடமைகளை நாம் செய்வோம். அப்போ நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்காது இல்லையா? அதே மாதிரி ஏமாற்றங்கள் என்பது இருக்காது. எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்கள் இல்லை என்றாலே நாம கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுபட முடியும். அதுதான் அத்தகைய இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு பக்குவத்தை எவ்வாறு வழங்குகின்றது என்றால் நாம பகவானிடத்தில் நாம் தாழ்படியும் போதுதான். ஓகே, எவ்வாறு 2.7ல அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் 2.6 வரைக்குமே ஒரு சீரியஸ் டாக் கிடையாது. தட் வாஸ் எ ஃப்ரெண்ட்லி ரிலேஷன் இல்லையா? சாக்கிய ரசால போயிட்டு இருக்கும். ஆனா இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும்போது கடைசியில வந்து அர்ஜுனர் வந்து பகவானுடைய பாதங்களை சீடனாக தாழ்படையும் பொழுது அங்க 2.7 ஸ்லோகத்துல இருந்து வெரி சீரியஸ் டாக் தான். சோ குருவுக்கும் சிஷியனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் எவ்வாறு என்றால் இட் வில் பி வெரி சீரியஸ். ஸோ அந்த உரையாடலே வந்து அவ்வாறுதான் எடுத்து செல்லப்படுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பிளைன் பிரீஃப்லி வை த பகவத்கீதா பர்ஃபெக்ட். அதாவது இது ஒரு ஆத்திக அதாவது மெய்ஞானம் என்று நாம் எவ்வாறு சொல்ல முடியும்? பகவத்கீதை வந்து நமக்கு ஒரு மெய்ஞானத்தை பற்றியது, ஒரு ஞானத்தை பற்றியது. மேலும் வந்து ஆத்திக தன்மை அப்படின்னா தீசிஸ்ட்னாக்கா ஆத்திக தன்மை, அதாவது தெய்வீகமான ஒரு தெய்வீகமான ஒரு அதாவது ஞானம் என்று சொல்லலாம், இல்லை என்றால் விஞ்ஞானம் என்று சொல்லலாம். சயின்ஸ் என்றதுனால விஞ்ஞானம். சோ அது எந்த நிலையிலிருந்து நாம் அதை வந்து விளக்க முடியும்? இது வந்து ஞானத்துக்கு அதாவது பக்தியை பற்றி சொல்றது அப்படிங்கறத வந்து நீங்க ஹவு டு யூ ஜஸ்டிஃபை? எதற்காக அவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது பகவத்கீதைய அப்படின்னு நீங்க எடுத்துரைக்கணும். கொஸ்டின் புரிஞ்சுதா? ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட்? பர்ஃபெக்ட். அதாவது நம்ம 4th சாப்டர் படிக்கும் பொழுது மெய்ஞானம், அந்த உன் பழம்பெரும் விஞ்ஞானம் என்று சொல்லப்படும் பகவத்கீதைய இல்லையா? ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதால வரும் ஃபர்ஸ்ட் ஃபியூ ஸ்லோகாஸ் வந்து. ஸோ வை எதற்கு அந்த பெயர் வந்தது அப்படிங்கறது வந்து நீங்க காரணம் நீங்க சொல்லணும். இட் ஷுட் பி a ஜெனரிக் ஒன் ஒன்லி. இதுக்கு ஒரு ஸ்பெசிபிக் ஸ்லோகா எல்லாம் கிடையாது. ஸோ நீங்க இந்த 6 சாப்டர் வந்து வாசிச்சிருக்கீங்களே. ஸோ இந்த 6 சாப்டர்ல நீங்க என்ன புரிஞ்சுனீங்க? பகவத்கீதை உங்களுக்கு எந்த விதத்துல அந்த நிலைக்கு வந்து நீங்க ஒப்பிட முடியும் அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லணும். இது ஒரு பழம்பெரும் உன்னதமான விஞ்ஞானம் இல்லையா? தெய்வீகமான ஞானம், எது வேணாலும் சொல்லலாம். இது உள்ளத உண்மை உருவில அப்படியே நமக்கு சொல்லலாமா மாதாஜி? எதுவுமே இல்லாம உண்மையின் உருவில அப்படி என்ன ஏதோ அதுவே கரெக்டா அது சொல்லி இருக்குங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லலாமா? இல்ல சொல்லலாம், நிறைய பாயிண்ட்ஸ் வரும். நீங்க இது வரைக்கும் படிச்சதுல வச்சு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். There are many reason. Yes. புலன்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு மாதாஜி. புலன்களை வந்து புலன்களை ஒருத்தரா சொல்லுங்க. கடவுள் பற்றி அறியக்கூடிய ஞானம் மாதாஜி. ஓகே, ஃபைன். அடுத்து வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து உடல் வேற ஆத்மா வேறுன்னு அதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஒருத்தரா பேசுங்க. பேக்ரவுண்ட்ல வீட்டுல யாராவது பேசிட்டு இருக்கும்போது
அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடலாம், நீங்க தனியா ஒரு ரூம்ல உட்காந்து பேசுங்க, அதுதான் பெஸ்ட். ஓகே, எஸ் எஸ் சொல்லுங்க பிரபு நீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, அதாவது வந்து சயின்ஸ் அப்படின்னா வந்து ஒரு லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் இருக்கணுங்க மாதாஜி. கரெக்டா எனக்கு லாஜிக்கல் அப்படிங்கிறது தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. லாஜிக்கல் கனெக்ஷன் இருக்கணும் அந்த சப்ஜெக்ட்ஸ் பத்தி. ஸோ இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது வந்து நம்ம 5 டாபிக் பத்தி பேசணும் இல்லையா? பிரகிருதி, அப்புறம் வந்து ஜீவ காலா பிரகிருதி, கர்மா, காலா கர்மா, பரமாத்மா. ஸோ இந்த 5 டாபிக்கையும் வந்து சயின்டிஃபிக்கா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுதுங்க மாதாஜி. அதாவது லாஜிக்கலா வந்து இந்த 5 சப்ஜெக்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து லாஜிக்கலா வந்து இந்த பகவத்கீதையில வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறதே வந்து அமல புராணம் அப்படிம்பாங்க. ஃபிளாலஸ் ஒரு இது சொல்லுவாங்க மாதாஜி. எந்த ஒரு ஃபிளாவும் இருக்காது. நீங்க சயின்டிபிக்கா வந்து மெயினா வந்து பல இடங்கள்ல வந்து சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா எந்த தொடர்பும் ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கக்கூடிய தொடர்பு விட்டு போகாம வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து ஒரு சயின்டிபிக் ஒரு ப்ராடக்டாவோ இல்ல வந்து ஒரு ரீசனிங்காவோ வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது வந்து பகவத்கீதையில வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து நம்ம கண்களால் உணரக்கூடிய விஷயங்களும் சரி, நம்ம கண்களுக்கு நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு ஒரு லாஜிக்கலா வந்து எல்லாமே வந்து இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு மாதாஜி. கரெக்ட், தட்ஸ் ரைட். அதாவது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ரெஃபரன்சஸ் உண்டு. இன்னொன்னு இது ஃப்ரம் அந்த பரம்பரா சிஸ்டம்ல இருந்து டிசெண்டிங் இல்லையா, அதுல இருந்து வர்றது இல்லையா. சோ நம்ம பிராக்டிக்கலா இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே பிரத்யக்ஷ பிரமாணமா சொன்னா மட்டும்தான் ஏத்துக்குவாங்க இல்லையா. ஆனா அது வந்து உணர்வு பூர்வமா, அதாவது சப்த பிரமாணத்துல சொன்னா ஏத்துக்கக்கூடிய அந்த இது கிடையாது. ஆனா சயின்டிபிக்கா கூட இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அதாவது சப்த பிரமாணத்துல இருந்து நாம வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ்ல இருந்து நாம வந்து எடுத்துரைச்சாலுமே பிராக்டிக்கலா கூட நம்மளால இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியும் இல்லையா. அதனாலதான் இட்ஸ் வெரி பர்ஃபெக்ட். 2 விதத்திலுமே நம்மளால வந்து இதை வந்து கோரிலேட் பண்ண முடியும். அதுக்காக தான் இட் இஸ் அ பர்ஃபெக்ட் திசிஸ்டிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெஃபரன்சஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அண்டத்தினுடைய விட்டம், அது ஐ திங்க் பாகவதம்ல நம்ம எத்தனாவது சாப்டர்ல படிச்சோம், தேர்ட் கேண்டோ 7th சாப்டரா, எனக்கு ஞாபகம் வரல. அதாவது அணுக்கள், பரமாணுக்கள் இல்லையா, ஒன்னொண்ணுமே அழகா வந்து சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். 3rd கேண்டோ தான் நினைக்கிறேன். டிவிஷன், எஸ், கால்குலேஷன், 11th சாப்டர். இதுல நீங்க போனீங்கன்னா இந்த அண்டத்தினுடைய விட்டத்தையே வந்து அழகா கால்குலேட் பண்ண முடியும். 2 அணுக்கள் கலந்தது ஒரு ட்ரிபிள் ஆட்டம் பரமாணுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெக்ஸா ஆட்டம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம என்னது, நம்ம ஜன்னல் ஓரத்துல காலையில பாத்தீங்கன்னாக்கா தூசி மாதிரி ஒரு ஃப்ளோர், வீடெல்லாம் சுத்தமாவே இருந்தாலும் அந்த தூசி மாதிரி நம்ம பார்வைக்கு வரும் இல்லையா, அதுதான் பரமாணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது நம்ம ஆத்ம நிலையை வந்து நம்ம இங்க இந்த அணுக்கள் மூலயமா தான் நம்ம பார்க்கின்றோம். ஸோ ரொம்ப அழகா இதனுடைய விட்டத்தையே கால்குலேட் பண்ண, டைம் டியூரேஷன் எல்லாமே இதை வச்சுதான், காலம் நம்ம இதெல்லாமே என்னது ஜாதகம் கணிக்கிறதுன்னு சொல்ற மாதிரி, ஜாதகத்தை விட இது என்னது பஞ்சாங்கம் இல்லையா. பஞ்சாங்கத்தெல்லாம் எப்படி கணிக்கிறாங்க, தட் இஸ் பேஸ்ட் ஆன் திஸ் அஸ்ட்ரோனாமிக்கல். இதெல்லாமே எல்லா சயின்ஸுமே வந்து இன்டர் ரிலேட்டட் தான் இதுல வந்து. ஆனா இது யாராவது இந்த அண்டத்தினுடைய விட்டத்தை போய் யாராவது மெஷர் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. இந்த பூலோகத்திலேயே வாஸ்கோட காமா வந்து அதாவது அவர் ஏதோ இந்தியாவை கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு அவரு அதாவது சிகப்பிந்தியர்களை இப்பதான் கண்டுபிடிச்சார் இல்லையா. இட் இஸ் நாட் ஈஸி, அவ்வளவு சுலபமே கிடையாது. விட்டத்தை எல்லாம் நம்ம வந்து மெஷர் பண்ண முடியாது. ஸோ இந்த பெரிய அண்டம் 14 குலோபங்கள் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அண்டத்தை வந்து நம்மளால மெஷர் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அதை எதை கொண்டு மெஷர் பண்ண முடியும்னா கால அளவை கொண்டு மெஷர் பண்ண முடியும் இல்லையா. பகவானுடைய சுவாசம் இல்லையா, ஒரு சுவாசத்தை கொண்டு, ஸோ அது நம்ம பிரம்மருடைய ஆயுட்காலம், இதெல்லாம் கொண்டு நாம வந்து படிக்கிறோம். அதுல சந்திகள் வேற இருக்கு. இப்படி
அது எல்லாமே கால்குலேஷன், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். ஒரு விதத்துல நாம இங்க வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ், இது ஒரு எக்ஸாம்பிளா தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ ஆஸ் லாஜிக்கலாவும் அது கரெக்டா இருக்கணும், ப்ராக்டிக்கலா நம்ம வந்து பிரத்யட்சமா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சயின்டிபிக்கா அது வந்து கரெக்டா இருக்கும். ரெண்டு விதத்திலுமே வந்து பகவத்கீதை நமக்கு வந்து ரொம்ப அழகான விளக்கத்தை கொடுக்குது. அதனாலதான் அது பர்ஃபெக்ட் தியரிஸ்டிக் சயின்ஸ்னு சொல்றாங்க. ஓகே, சாரி. கொஸ்டின் மேலும் வந்து by which 4 names Arjuna addressed Krishna in chapter 1 and what is the significance? I think இது ஆல்ரெடி நம்ம மேல ஒரு by which 4 names அவர் வந்து கூப்பிடுறார், அதனுடைய சிக்னிபிகன்ஸ் ஆல்ரெடி இங்க பேரே கொடுத்திருக்காங்க. இதுல 4 பேர்கள்ல நீங்க வந்து கண்டிப்பா எடுத்துக்கலாம். ரிஷிகேஷா இல்லையா, புலன்களை கட்டுப்படுத்துபவர். மதுசூதனா, மாதவா இல்லையா, அச்சுதா. இது ரொம்பவுமே நிறைய வாட்டி சொல்லக்கூடியது. கோவிந்தா கூட வர்றது, ஆனா மதுசூதனா, மாதவா, அடுத்து அச்சுதா அண்ட் ரிஷிகேஷா நிறைய வாட்டி சொல்றாங்க. நீங்க அத ஜஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய முக்கியத்துவம், அந்த பெயர்களுடைய முக்கியத்துவம் தான். நீங்க அந்த பெயர்கள் எதை, அந்த மீனிங் என்ன வருதோ அதை நீங்க கண்டிப்பா சொல்லணும். மேலும் இந்த பர்பட் ஆஃப் பகவத் 11th ஆன்சர் திருப்பி சொல்லுங்க மாதாஜி, கொஞ்சம் விளங்குற மாதிரி. 11th ஆன்சர் திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. 11th ஆன்சர் என்னன்னா, எவ்வாறு அது பெர்ஃபெக்டான, அதாவது பெர்ஃபெக்ட்னா இது வந்து பக்குவமான, அதாவது மெய்ஞானம் என்று பகவத்கீதை வந்து நாம் எவ்வாறு சொல்ல முடியும்னாக்கா, வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்சஸ் இல்லையா, அதை மேற்கோள் காட்டி அந்த விதத்திலுமே அது வந்து எல்லாமே பெர்ஃபெக்ட். ஏன்னா எல்லாமே எங்க இருந்து வருது, டிசெண்டிங் அப்படின்னா பரம்பரா சிஸ்டம்ல இருந்து வருது. இப்ப பகவான், நம்ம ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா 4வது சாப்டர் எடுத்துட்டீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் பகவான் யார்கிட்ட பேசினாரு, சூரிய கடவுள் கிட்ட பேசினார் இல்லையா. சோ அதுக்கப்புறம் சூரிய கடவுள் அவர் யார், அது விவஸ்வான். ஓகே, விவஸ்வான் வந்து யாருக்கு சொன்னார், மனித குல தந்தையான மனுவுக்கு சொன்னார். மனு யாருக்கு சொன்னார், வந்து இக்ஷ்வாகு மன்னர். சோ இப்படி இந்த பரம்பரா சிஸ்டம் வந்து வந்துட்டே இருக்கு. சோ தட் இஸ் த ஆத்தென்டிசிட்டி இல்லையா. சோ அதுக்கு மேல நமக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எங்க இருந்தா நமக்கு கிடைக்காது. இந்த பரம்பரா சிஸ்டம், இது வேதம் இல்லையா. அதே நம்ம விஞ்ஞான பூர்வமாவும் நம்மளால வந்து இந்த பகவத்கீதையில சொன்னது எல்லாமே கரெக்ட்னு வந்து சில இடங்கள்ல நம்மளால வந்து ஜஸ்டிபிகேஷன் கண்டிப்பா பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு நான் அந்த பாகவதம்ல வந்து இந்த அண்டத்தினுடைய அளவு, சோ நம்ம வைகுண்டம் கோலோகம் எங்க இருக்கு இல்லையா, அடுத்து இந்த ஒரு அண்டத்தினுடைய இதுவே நம்மளால மெஷர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிரிஜா ரிவர்ல ஒரு புறமா இருக்கக்கூடிய மகத்தத்துவத்துலதான் அந்த அண்டங்களே இருக்கு இல்லையா. நூலில் முத்துக்களை கோர்த்தது போல அடுக்கடுக்கா வந்து அந்த அண்டங்கள் இருப்பதாக, அவை அனைத்துமே அதாவது கார்ணோத கஷாய் விஷ்ணுனுடைய சுவாசத்துல இருந்துதான் வர்றது. அவர் தான் மகாவிஷ்ணு இல்லையா, 2ஆம் சங்கர்ஷனுடைய விரிவங்கம். சோ அந்த விரிவங்கத்திலிருந்து மகாவிஷ்ணு அல்லது கார்ணோத கஷாய் விஷ்ணு அவருடைய சுவாசத்திலிருந்து அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படும் இல்லையா. அந்த ஒரு அண்டத்தினுடைய விட்டத்தை நம்மளால வந்து மெஷர் கண்டிப்பா பண்ண முடியாது. ஆனா அது எவ்வாறு பண்ண முடியும்ன்றத வந்து பாகவதத்துல வந்து இந்த தேர்ட் கேண்டோ 11th சாப்டர்ல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்படுகிறது. ஓகே, சோ டியூரேஷன் இதெல்லாமே நம்ம திருஷ்டிஸ் வேதங்கள் இதெல்லாமே வருது. லவா 1 லவா இல்லையா, இதெல்லாம் ரொம்ப அந்த நம்ம ஒரு நிமிஷம், ஒரு ஷனா, நிமிடம் எவ்வாறு வருகிறது, ஒரு செகண்ட், நிமிடம், அவர். மேலும் நம்ம அண்டத்துக்குள்ள 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு இல்லையா. அதே அளவுதான் வந்து மேல இருக்கக்கூடிய உலகங்கள் கிடையாது. அது இன்னும் அதிகமான டியூரேஷன். நம்முடைய ஓராண்டு காலம் வந்து அவங்களுடைய எத்தனை இது வந்து அவங்களது வந்து ஒரு திங்கள் கணக்கு, யாரு தேவ உலகத்துக்கு. அதனாலதான் நாம நம்முடைய கணக்கு பிரகாரம், அதாவது இந்த புவி கணக்கு பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா இது ஓராண்டு என்றால் அங்கு ஒரு திங்கள். சோ அது மாதிரி 12 ஆண்டுகள் வந்து தேவ உலகத்துல வந்து ஓர் ஆண்டு என்று கணக்கு. ஓகே,
ஸோ இவ்வாறு வந்து சத்திய உலகம் இன்னும் ஜாஸ்தி. ஸோ கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ பேஸ்ட் ஆன் த டிஸ்டன்ஸ், நீங்க பிசிக்ஸ்ல படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ எப்படி அது மெஷர் பண்றது? ஸ்பீடா டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு டைம் பை அது ஒன்று ஃபார்முலா இருக்கு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. டிஸ்டன்ஸ் பை டைம் மாதாஜி. ஸ்பீட் வந்து ஸ்பீட் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். அந்த இதை வச்சுட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ எவ்வளவு தூரத்துல வந்து நம்ம வைகுண்டம் பூலோகம் இருக்கிறதுன்றத வந்து we can do that actually. இந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயே நம்ம வந்து டிஃபரன்சஸ் இப்படி வரும். ஸோ இந்த மாதிரி இது சயின்டிபிக்கா இதெல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணதுதான். ஓகே, ஸோ நம்ம வந்து உட்காந்து டேப் வச்சுட்டு மெஷர் பண்ண முடியாது. லகு, தண்டா, முகூர்த்தா இல்லையா? ஒரு நாழிகை எல்லாம் ஒரு முகூர்த்தம், ஒரு நாழிகைன்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா? ஸோ இந்த மாதிரி இரவு பகல், அடுத்து கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷம், அதுக்கப்புறம் வந்து திங்கள், அடுத்து வருடம், இப்படி நம்ம எல்லாமே வந்து கால அளவு வந்து எடுத்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இது வந்து திஸ் இஸ் ப்ராக்டிக்கலா இதெல்லாம் நம்ம ஏத்துக்குவோம். இந்த இதெல்லாமே வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம வி ஆர் யூஸ் டு தட். பஞ்சாங்கத்தோட பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்கும், இத்தனை நாழிகை இல்லையா? அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷம் இதெல்லாமே வர்றது இல்லையா? திஸ் இஸ் ப்ராக்டிக்கல், இதை நம்ம ஏத்துக்குவோம். சாஸ்திரங்கள் பிரகாரம் வந்து ரெஃபரன்சஸ், வேத ரெஃபரன்சஸ் வச்சு நாம இது எவ்வாறு வந்து உருவாகின்றது எல்லாமே நம்ம ஏத்துக்கிறோம். ஸோ ரெண்டுமே வந்து ஆத்தென்டிசிட்டி. ஸோ ரெண்டு விதத்திலயுமே நம்மளால வந்து ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க முடியும் இல்லையா? எஸ், இது பர்ஃபெக்ட் அப்படிங்கறது வந்து பகவத்கீதை. அதனால்தான் வந்து இட்ஸ் பிரபுஜி சொன்ன மாதிரி அமலம் புராணம் பாகவதம் மாதிரி இது வந்து கீதோ இருக்கிறதுலே உபனிஷத்துக்குள்ளே வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கிறது கீதோ உபனிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க. கீதை தான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்கு வந்து நிறைய ஆச்சாரியர்கள் ரியலைசேஷன், ஸோ வேத சாஸ்திரங்கள் இது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவத்தை கொண்ட குரு ஆச்சாரியாரால உணர்ந்து அவங்களுடைய வியாக்கியானங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது எல்லாமே ஒத்ததாகவே வரும். இந்த பரம்பரா சிஸ்டம்ல நீங்க பார்க்கும் பொழுது 4 விதமான சம்பிரதாயங்கள்லயுமே ஒரே மாதிரிதான் இருக்கும். என்னன்னா நமக்கு ஒரு அந்த எடுத்துரைக்கக்கூடிய விதம் தான் நமக்கு கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி இருக்குமே ஒழிய இலக்கு எல்லாம் ஒன்றே தான் இருக்கும். ஓகே, அதனாலதான் இட்ஸ் கால்ட் அஸ் அ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட். ஏன் வந்து பகவத்கீதையை வந்து பர்ஃபெக்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னாக்கா, விஞ்ஞானம் சயின்ஸை தான் நம்ம நம்புறோம். நம்ம மனுஷங்க பேசுறத நாம நம்புறது கிடையாது இல்லையா? வேத சாஸ்திரத்துல அடிப்படையில போகும்போது அது மெய்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இது ஒரு பழம்பெரும் விஞ்ஞானம் என்று வேத சாஸ்திரங்கள் சொல்கின்றது. இப்படியே நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணும் பொழுதும் நமக்கு வந்து அதுவும் நமக்கு பர்ஃபெக்டா சொல்றது. அதனால இதுல இப்பயும் நம்ம வந்து கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் சொல்றோம் இல்லையா? திதி உண்டு இல்லையா? மணி நேரம் கணக்கு எல்லாமே உண்டு இல்ல? அதே மாதிரிதான், சேம் திங், எந்த மாற்றமும் கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். இதை நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். இது மாதிரி நிறைய உண்டு எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு. ஓகே, எனக்கு டக்குன்னு வந்த எக்ஸாம்பிள் இது உங்களுக்கு பிராக்டிக்கலா சொல்லலாம்னு நான் சொன்னேன். ஓகே, இந்த 4 நேம்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம முன்னாடியே படிச்சோம். ஐ டோன்ட் நோ வை இட் இஸ் ரிப்பீட்டட்னு தெரியல. ஓகே, ஸோ 45 5th ஸ்லோகம். Srila Prabhupada writes, all the symptoms are due to soft-heartedness. So compassion, அதாவது கருணை என்பது பக்தருக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் இல்லையா? அததான் அந்த இடத்துல அர்ஜுனர் வந்து வெளிப்படுத்துகிறார். ஈவன் பரத மகாராஜாவும் இப்ப நம்ம 4வது கேண்டோ பாகவதம் வாசிக்கிறோம் சார். 5வது கேண்டோ பாகவதம் வந்து இங்கிலீஷ்ல போயின்னு இருக்கு. சோ அந்த 5வது கேண்டோல அந்த மானுக்காக அவர் என்ன பண்றார்? அவர் எல்லா ஆஸ்டாரிட்டிஸுமே விட்டுறார். அவர் செய்து கொண்டிருந்த அந்த தவ வாழ்க்கையே வந்து விட்டுறார். மரணிக்கும் பொழுது கூட அந்த மானை யார் பார்த்துக்குவாங்கன்னு நினைச்சிட்டு போறார். தட் இஸ் த கம்பேஷன். ஆனா கருணை என்பது இந்த உடலுக்காக நம்ம இருக்கக்கூடாது, ஆத்மாவுக்காகத்தான் இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து அதாவது கிருஷ்ண பரமாத்மா நமக்கு 2nd சாப்டர்ல பகவத்கீதையில ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காரு. மேலும் இந்த இடத்துல என்ன கொஸ்டின்? ஆல் தி சிம்டம்ஸ் ஆர் டியூ டு த சாஃப்ட் ஹார்ட்டட்னஸ் ரிசல்டிங் ஃப்ரம் ஹிஸ் பீயிங் த கிரேட் டிவோட்டி ஆஃப் லார்ட். ஸோ கருணை என்பது இறைவனுடைய பக்தனுக்கு மட்டும்தான் ஹையஸ்டா கம்பேஷன் இல்லையா? ஸோ குரு ஒரு ஆச்சாரியாவுடைய கருணை இருந்தாதான் நம்மளால வந்து பக்தி பாதையிலுமே முன்னேற முடியும். இந்த நெக்ஸ்ட் வேர்ஸ், Srila Prabhupada comments, such a kind and soft-hearted person in the devotional service of the Lord is fit to receive self-knowledge. That is a qualification. Yeah. How do you reconcile these two apparently contradictory statements?
இல்லையா? அதாவது ரெண்டுமே வந்து அதாவது ஆப்போசிட்டா. அதாவது இஸ் ஃபிட் டு ரிசீவ் செல்ஃப் நாலேஜ் அப்படின்னா, அதாவது சச் அ கைண்ட் அண்ட் சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன் இந்த டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஃபிட் டு ரிசீவ். ஹவு டு யூ ரீகான்சில், இது எப்படி நீங்க வந்து ரீஃப்ரேஸ் பண்ணி உங்களுடைய உணர்தலை வச்சு இதை எப்படி நீங்க விளக்குவீங்க அப்படிங்கிறதா கேட்டிருக்காங்க. அப்பேரண்ட்லினா அப்படின்னா அதாவது நம்ம சடனா அது வியூ பண்ணும்பொழுது, அதாவது குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ டிவோட்டி என்னன்னாக்கா he should be soft hearted இல்லையா? ஆனா அத்தகைய அந்த அதாவது மிருதுவான ஹிருதயம் கொண்ட அந்த மனிதர் how he is qualified to receive the knowledge, self knowledge, அதாவது தன்னுணர்வு பாதையில். ஏன்னா கடினமான ஒரு பாதையை தான் அவர் வந்து மேற்கொண்ட வேண்டியிருக்கும் இல்லையா? சோ இப்போ அர்ஜுனர் வந்து கருணையால அவர் வந்து கொல்ல மாட்டேன்னு சொல்றார். ஆனா பகவான் என்ன சொல்றார்? சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாமேகம் சரணம் ரஜா, எல்லா தர்மத்தையுமே துறந்து என் பாதங்களில் சரணடை, நான் சொன்னபடி செய் அப்படின்றார். உன்னை எல்லா பாவங்கள்ல இருந்து நான் விடுவிக்கிறேன்னு சொல்றார். சோ இது ரெண்டுமே நமக்கு கான்ட்ராடிக்டரி தானே, அதாவது எதிர்மறையாக இருக்கு நமக்கு. சோ கருணை உள்ளம் இருக்கிறவங்க வந்து உறவினர்களை வந்து கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க. எஸ் பிரபு, நீங்க சொல்லுங்க, வாட் இஸ் யுவர் ஸ்டேட்மெண்ட்? எஸ் பிரபு. அதாவது வந்து அவர் சாஃப்ட் ஹார்ட்டடா இருந்தாலுமே அர்ஜுனர் வந்து அந்த அவரோட சாஃப்ட் ஹார்ட் எல்லாமே வந்து அவரோட இன்க்ளினேஷன் எல்லாமே தர்மம் பாதிக்கப்படும், அவரோட அவர் கற்றுக்கொண்ட தர்மம், அதாவது வேதங்களின் படி வந்து இது வந்து தவறா போயிடும் அப்படிங்கிற பயத்துலதான் வந்து அவர் சொல்றாரே ஒழிய, அவர் வந்து சொந்த பயத்துல இல்ல எனக்கு இந்த பாதிப்பு ஆயிடும், என்னோட உடல் அழிஞ்சு போயிடும், இல்ல நான் வந்து மரணம் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான பயம் இல்லை அவருக்கு. அவர் வந்து தர்ம சாஸ்திரங்கள்ல இருந்து நான் விலக வேண்டி இருக்குமே அப்படிங்கிற பயத்தினாலதான் வந்து அவர் வந்து அந்த இதை செய்யறதுக்கு மறுக்கிறார். சோ அதனால இந்த வந்து சாஃப்ட் ஹார்ட்டட்னு சொல்றது வந்து இதுதான் வந்து பிரபுபாதர் வந்து சாஃப்ட் ஹார்ட்டட்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. எஸ், ஒன் திங் இஸ், எப்பவுமே ஒரு பக்தன் வந்து தனக்காக எதையுமே கேட்க மாட்டான். தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி. அடுத்தவங்களுடைய நிலையை வந்து உயர்த்தணும்னு நினைக்கிறதா வந்து பக்தருடையது இல்லையா? அந்த ஃபாலன் சோல்ஸை வந்து எப்படி அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து பக்தனுக்கு இருக்கும். he will never ask anything for himself, so he will always pray for others. that is the quality of a devotee. so அப்படி அது என்ன இதை வந்து குறிக்கிறதுனாக்கா அவருடைய கருணையான உள்ளத்தை பற்றி குறிக்கிறது இல்லையா? அந்த ஒரு கருணையான உள்ளத்துல இருந்துதான் வந்து அர்ஜுனர் சொல்றார். என்னன்னு சொல்றார்? இந்த உயிர் வாழிகள் எல்லாமே இந்த மரணம் தேவைதானா? இந்த ராஜ்யத்திற்காக நான் எவ்வளவு பெரிய அழிவை நாம வந்து ஏற்றுக்கணுமா இல்லையா? இந்த இத்தனை உயிர்கள் மடிய வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கருணை. ஆனா மேலும் அதுக்கான மேலும் இன்னொன்னு என்ன சொல்றார்? நெக்ஸ்ட் வர்ஸ்ல வந்து அவர் சச் அ சாஃப்ட் அண்ட் கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் இந்த டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஃபிட் டு ரிசீவ். அதுதான் குவாலிஃபிகேஷனே. தட் இட் செல்ஃப் இஸ் எ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பிரபுபாதர் கொடுக்கிறார் இல்லையா? கம்பேஷன் இஸ் த டாப் மோஸ்ட். இதுல ஹையஸ்ட் கம்பேஷன் யாரு சொல்லுங்க? தூய பக்தர்கள் தான் வந்து ஹையஸ்ட் கம்பேஷன். ஸோ நம்ம சிவபெருமான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் இல்லையா? he being a highest வைஷ்ணவாவா இருக்கார் இல்லையா? இஸ் த கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா இல்லையா? அவர் யார் என்ன வேணும்னாலும் கொடுத்துருவார். முதல்ல கொடுக்குறாரா இல்லையா? இஸ் தட் மச் கம்பேஷன் இஸ். இல்லைன்னா யாருக்கு ராவணனுக்கு வந்து அந்த அளவுக்கு அவர் கருணை புரிய வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ வைஷ்ணவா. சோ ஆனா சிலதெல்லாமே வந்து we need to think ஏன்னா அவர் அஜ்ஞானத்துக்கு அதிபதி இல்லையா? ஸோ இஸ் அண்டர் த அதாவது பாத்தீங்கன்னாக்கா குணாவதாரஸ்ல அவர் வந்து தமச குணத்தை வந்து அந்த குணத்திற்கு அதிபதி. மேலும் அவருக்கு அந்த கோபத்திலிருந்து தான் வந்ததே இல்லையா? பிரம்மருடைய கோபத்திலிருந்து தான் அவர் அவதரித்தார். கோபமா இருக்கும் பொழுது ருத்திரராக அவதரித்தார் இல்லையா? அஜ்ஞானம். அதனால அவர் என்ன அந்த கருணை உள்ளம் அவருக்கு இருக்கு. ஆனா சில சமயத்துல அவர் அப்படிப்பட்ட வரங்களை கொடுத்து அவரையும் மாட்டிக்குவார் இல்லையா? ஸோ வி ஷுட் ஹியர் இந்த இடத்துல நாம வந்து வி ஷுட் அந்த குவாலிஃபிகேஷன் வேணும் நமக்கு. ஸோ வை ஆக்சுவலி நம்ம ஒரு பக்தனா இருக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு நன்மை கொடுக்கணும், நல்லது நடக்கணும் அப்படிங்கிற அந்த குணாதிசயம் எல்லாமே எல்லோருமே சமமானவர்கள். தட் குவாலிட்டி வி ஷுட் ஹேவ் இல்லையா? அப்பதான் அவர் வந்து ஒரு உண்மையான பக்தன் என்று சொல்ல முடியும். சோ அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி இருக்கிறவருக்கு மட்டும்தான் ஞானத்தை பெறுவதற்கான தகுதி உண்டு. அவர் ஒரு பக்தராக இருந்தார். சோ அத வந்து நீங்க எப்படி அதை ரீஃப்ரேஸ் பண்ணி எழுதுவீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இட் இஸ் நாட் a வெரி கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட் கிடையாது. அப்பேரண்ட்லி வெறும் சிறிய அளவு உங்களுக்கு அந்த வேறுபாடை வந்து காட்ட முடியும். ஆனா as பிரபுஜி டோல்ட், எஸ் சாஃப்ட் ஹார்ட்டட்னஸ், இவ்வளவு பெரிய அழிவு தேவை கிடையாது. he was not bothered about himself. அர்ஜுனர் வந்து தன்னை பற்றி எங்கேயுமே அவர் வருத்தப்படவே இல்லை. தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் a devotee. ஸோ பக்தன் எப்பவுமே தனக்கு கஷ்டம் வருது, தன்னை ரட்சிக்கணும், தன்னை பார்த்துக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட போய் எதுவுமே கேட்க மாட்டான். தன்னை சார்ந்தவர்களோ இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடியவங்களோ வந்து எல்லாருமே நன்மை அடையட்டும், எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும் இல்லையா, அனைவருடைய கடினமான சூழ்நிலையில இருந்து அவங்க வெளியே வரட்டும், அடுத்தவங்களுக்காக தான் அவங்களுடைய செயல்கள் இருக்கும். தட் இஸ் குவாலிட்டி. நீங்க வந்து அப்படிப்பட்டவர் வந்து he is qualified to receive the அதாவது நாலேஜ் இல்லையா, அந்த பகவானிடத்திலிருந்து அவர் வந்து பெறக்கூடிய அந்த உன்னதமான ஞானத்தை பெறுவதற்கு அவர் வந்து தகுதி பெறுகிறார். This is how actually. So next நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே, இந்த கொஷின் பேங்க் வந்து பிரபுஜி ஷேர் பண்ணுவாரு. whenever and all I have time I will come and connect with you. இல்லைன்னா ராதிகா மாதாஜி எடுப்பாங்க. ஸோ நீங்க அப்போ இதை படிச்சுக்கலாம். ஸோ இந்த கொஷின் ஷேர் பண்ணும்போது யூ ஹாவ் பக்தி விருக்ஷா இருக்குங்களா உங்களுக்கு? Started now, Mataji. Then I think you give these questions, Prabhuji. Let them sit and do these things. Okay. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த கொஸ்டின் கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 2 லைன்ல எழுதினா போதுமா மாதாஜி? 2-3 வரியில எழுதினா போதும். ஓகே, வெறும் ஆன்சர்ஸ் மட்டும் தமிழ்ல ஆன்சர்ஸ் மட்டும் தானே எழுதணும், ஸ்லோகம் கிடையாது. இது உங்களுக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு தமிழ்ல கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் கிடைக்கும். ஓகே, அதனால வருத்தப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் ஜஸ்ட் வந்ததுனால இதை எடுத்து இன்னைக்குதான் அது எடுத்து போட்டிருக்கேன் நானு. ஸோ உங்களுக்கு இது டிரான்ஸ்லேஷன் பண்ணி பிரபுஜி வந்து அந்த இடத்துல போடுவார், உங்களுக்கு குரூப்லயே ஷேர் பண்ணுவார், போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ். உங்களுக்கு யாருக்கு என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ நீங்க பண்ணுங்க. நீங்களுக்கு இங்கிலீஷ்ல எழுதுனா கம்ஃபர்டபுளா இருந்தாலும் கண்டிப்பா எழுதலாம். எல்லா டீச்சர்ஸுமே வந்து they will be able to do that. அதனால எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஓகே, ராதிகா மாதாஜி ரெசிடேஷன் மட்டும் தானே மாதாஜி? எஸ், லோகம் வந்து ரெசிடேஷன் மட்டும். ஓகே மாதாஜி, ஆல்ரெடி எங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேங்க் வந்திருக்கு, அதையும் படிக்கணும் இதையும் படிக்கணுமா மாதாஜி? ஆனா மோஸ்ட்லி ரெண்டு மிக்ஸ்டா இருக்குது. எல்லாமே ஒன்னாதான் இருக்கும் மாதாஜி. என்னன்னா உங்களுக்கு இது சிம்பிளா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நீங்க அது ஒரு மாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. சரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அந்த சாப்டர் படிச்சாலே உங்களுக்கு இது எல்லா ஆன்சர்ஸும் வந்துரும். சரி மாதாஜி. ஓகே மாதாஜி, எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதுமா மாதாஜி? எல்லா கொஸ்டின்ஸும் நீங்க ஆன்சர் எழுத வேண்டாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த 13வது கொஸ்டின் வரையிலும் உங்களுக்கு விளக்கி இருக்கேன் இல்லையா? இதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே ஆன்சர்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால எக்ஸாம்ல சொல்றேன் மாதாஜி, எக்ஸாம்ல எழுதும்போது எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு பேட்டர்ன் இருக்கு, அந்த பேட்டர்ன் வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. there is a நியூ பேட்டர்ன், முன்னாடி பழைய பேட்டர்ன் கிடையாது. ஸோ அது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவாங்க எக்ஸாம் வரும்போது. ஓகே, 1 or 2 சாய்ஸஸ் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நமச்சரி ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. விஜய ராதநாத் பிரபுஜி, நீங்க எந்த இஸ்கான் சேர்ந்தவங்க நீங்க? மாதாஜி, நாங்க சரஸ்வதிபுரம் இஸ்கான் மாதாஜி, ஜெகநாத் மந்திர். ஓ, ஓகே ஓகே பிரபுஜி. ஓகே, கிருஷ்ணகாந்த் தேவிதாசி 2 பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் மாதாஜி. சோ தமிழ் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணதுக்காக இதுல அட்டெண்ட் பண்ணிருக்கோம் மாதாஜி. கிரேட் பிரபுஜி, கிரேட் குட். கண்டினியூ பிரபுஜி. பக்தி வைபவ் கூட எடுப்போம் நாங்க, அதனால ப்ளீஸ் பி இன் அசோசியேஷன் பிரபுஜி. கண்டிப்பா மாதாஜி.